நிச்சயமா இது வந்து ஒரு மீள முடியாத விஷயம் கிடையாது. அது உணவு முறை மூலமும் நம்ம சித்த மருந்துகள் மூலமும் எடுத்துக்கலாம். இதுல பேசிக்கா வந்து பார்த்தா நர்வ்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகுறதுக்கு. ஸோ அப்போ பேசிக்கா நம்ம என்ன கற்ப மருந்துகள், காயக்கற்ப மருந்துகள். இப்போ சீந்தில் அப்படின்ற ஒரு அருமையான ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். உடல்ல இருக்கக்கூடிய பல நோய்களுக்கு, முக்கியமா நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு சீந்தில் ஒரு முக்கியமான மருந்து. ஏன் சீந்தில் சொல்றோம்னா, இப்போ சுகர்னால பாதிக்கப்பட்டவங்க பார்த்தோம்னா, கால் நரம்புகள் எல்லாமே வந்து ஒரு மாதிரி நம்னஸ் வந்திருக்கும். மறுத்து போற மாதிரி ஒரு உணர்வு. அப்போ அவங்களுக்கெல்லாம் இந்த சீந்திலிருந்து செய்யக்கூடிய பல மருந்துகளை நம்ம கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி தான் இவர்களுக்கு இந்த மாதிரி வெயிட் லாஸ் ஆகிட்டு நரம்பு தளர்ச்சி வந்திருக்கு. அவங்களுக்கு இந்த சீந்தில் சேர்ந்த மருந்துகளை வந்து நம்ம கொடுத்துருக்கோம்.